ஹாய் வியூஸ், வெல்கம் டு தமிழ் ட்ராவல் நிஞ்சா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு போட் ரைட். ஸோ இந்த போட் ரைடு எங்கே எடுத்தோம் அப்படின்னு எடுத்துருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா லேக் லூசனுங்கிறது வந்துட்டு இட்ஸ் ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் லேக்ஸ் இன் சென்ட்ரல் ஆஃப் சுவிட்சர்லாண்ட். ஸோ இந்த லேக் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதோட சரௌண்டிங்ஸ். ஸோ சுவிட்சர்லாண்ட்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்னோ கேப் மவுண்டன்ஸ், பியூட்டிஃபுல் நேச்சர், அந்த மாதிரி தான். ஸோ இந்த லேக்கை சுற்றி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்துட்டு வேலிஸ் தான். எல்லா மவுண்டன்ஸ் வந்துட்டு அரவுண்ட் 1500 மீட்டர் ஹைட்டில் உள்ள மவுண்டன்ஸ், சின்ன சின்ன மவுண்டன்ஸாக இருக்கும் பக்கத்தில். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மவுண்டனுக்கு நடுவில் இருக்கிற லேக்குங்கிறனால அதோட வியூ எல்லாமே வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லேக் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது நிறைய லேண்ட்லாக் மவுண்டன்ஸ்க்கு நடுவில் இருக்கிற லேக்குங்கிறனால வந்துட்டு பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக இருக்கும். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த லேக் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் வந்துட்டு சுவிட்சர்லாண்டில் இருக்க சின்ன சின்ன பிளேசஸ் வந்து டச் பண்ணி போவோம். ஸோ ஒரு டூரிஸ்ட் காரிடார் மாதிரி வந்துட்டு சுவிட்சர்லாண்டில் வந்து இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லேக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பை ரோட், பை ரயில் அண்ட் ஆல்சோ பை போட் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லேக் வந்துட்டு மேஜராக வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. மேஜராக யூஸ் பண்ணுறது டூரிசம்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆல்தோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அது போக வாட்டர் ஸ்போர்ட்ஸ்க்கும் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சு என்னென்னா, சுவிட்சர்லாண்டுங்கிறது டூரிசம்க்கு மட்டும்தான் வந்துட்டு மெயினான ஒரு ரொம்பவே பாப்புலர். அண்ட் அதேமாரி இந்த பிளேஸ் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு டூரிசம்க்கு ஃபேமஸ். ஸோ இங்கே வந்துட்டு போட் ரைட்ஸ்லாம் வந்துட்டு 1 hourலேருந்து 2 hour 3 hour பேக்கேஜஸ், அதுக்கப்புறம் சன்செட் க்ரூயிஸ் ரைட்ஸ், இந்த மாதிரி காஸ்ட்லி க்ரூயிஸ், அதுக்கப்புறம் நார்மல் போட், இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ஆஃப் போட் ரைட்ஸ், வாட்டர் ஆக்டிவிட்டீஸுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். அது போக இந்த லேக் வந்துட்டு யூரோப்லேயே ஒன் ஆஃப் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் லேக், வேர்ல்ட்லேயே ஒன் ஆஃப் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் லேக். ஏன்னா வந்துட்டு அவ்வளோ க்ரீன் ப்ளூ வாட்டர் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அண்ட் சுற்றி மவுண்டன்ஸ் அண்ட் ஒரு லூசனுங்கிற ஒரு சிட்டியில் ஒரு ஓரமாக லூசன் சிட்டியை வந்து இந்த லேக் வந்து டச் பண்ணும். லூசனுங்கிறது சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒன் ஆஃப் த மேஜர் சிட்டி. அண்ட் இந்த சிட்டியை டச் பண்ணுற இந்த லேக்னால அந்த ஓவரால் அந்த வியூஸ் எல்லாமே வந்துட்டு பியூட்டிஃபுல். என்ன எக்ஸ்பென்சிவாக இருக்கும், பட் என்னென்னா வந்துட்டு இஃப் யூ விசிட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு பிடிக்கும். அதுதான் இந்த லேக்கோட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. வாட்டர் வந்துட்டு ரொம்ப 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 நேச்சுரல், க்ளீன் குவாலிட்டி. அது என்ன சொல்கிறது, நம்ம அந்த தண்ணியை வந்துட்டு பாட்டில் எடுத்து குடிக்கலாம். அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்பவே நேச்சுரல் அண்ட் க்ளீனாக இருக்கும். அண்ட் இந்த ரைடில் போகிறப்ப வந்துட்டு ஏகப்பட்ட சின்ன சின்ன ஸ்மால் வில்லேஜஸ் வரும். அதனால் வந்துட்டு அதில் இறங்கி நீங்கள் வந்துட்டு அந்த பியூட்டிஃபுல் வியூ பாயிண்ட்ஸ் வந்துட்டு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அது போக வந்துட்டு அது பேரலாகவே சின்ன சின்ன ரோட்ஸ் அண்ட் ரயில்வே ரைட்ஸ் வரும். ஸோ ரொம்பவே வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மொத்த லேக் லூசனோட பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா வந்து அரௌண்ட் ஒரு 44 square miles லெங்த் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் க்ரூயிஸ் ஆர் யாக் எதுனாலுமே எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக போனீங்கன்னா ஒரு 2 hours ரைடு மாதிரி போகணும். ஏன்னா வந்துட்டு ரொம்பவே பெருசு. ஒவ்வொரு ஷோர் லைன்லேயும் வந்துட்டு சின்ன சின்ன சிட்டிஸ் வந்து வெரைட்டியாக இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். லைக் அப்படி ஒரு பியூட்டிங்கிறனால அப்படி நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வந்து ஜாலியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இந்த பிளேஸை. ஸோ கண்டிப்பாக போனால் வந்து ஒரு 2 hours ரைட் பேக்கேஜ் மாதிரி நீங்கள் எடுக்கலாம். கேமரா மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா வந்துட்டு பியூட்டிஃபுல் வியூஸ், பியூட்டிஃபுல் கிளிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அங்கே கிடைக்கும். ஸோ இந்த பிளேஸ் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு வெதர் வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி டு அதர் பிளேஸ் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அதனால் என்னென்னா வந்துட்டு ஸ்னோஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த லஷ் க்ரீனாக இருக்கிறது வந்து வியூஸ்னால வந்துட்டு ரொம்ப ஸ்விம்மிங் அண்ட் அதர் வாட்டர் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே வந்து சூட்டடாக இருக்கும். அதர் பிளேசஸ் இன் சுவிட்சர்லாண்ட் வந்து ரொம்ப சில்லாக இருக்கிறனால ஃப்ரோசன் அவுட் ஆகிடும். அதனால் வந்துட்டு வாட்டர் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து அவ்வளோ சூட்டாக இருக்காது. ஆனால் இந்த பிளேஸ் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே அமேசிங்கான வியூஸ் இருக்கும். ஸோ சுவிட்சர்லாண்டில் ஃபாரினர்ஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபாரின் ட்ரிப் போனீங்கன்னா கண்டிப்பாக லூசனை வந்துட்டு மிஸ் பண்ணவே கூடாது.
ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். அண்டு லோக்கல் ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சீப் டு காஸ்ட்லி எல்லாமே இருக்கும். சீப்னாலுமே வந்துட்டு ஸ்டார்டிங் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் சுவிட்சர்லாந்து போனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிளேஸ் லியூசர்ன் லேக். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். We will meet in another video.